Hello friends, welcome to favorite சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபேவரட்டான சமையல் சிம்பிளா மட்டன் கறி எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இது பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் யாருன்னா ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் கூட ரொம்ப கொஞ்சமான ஐட்டம்ஸ் தான். இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ மட்டன் கறி பண்றதுக்கு நம்ம மட்டனை மேரினேட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மட்டனை ஒரு 1/2 அன் ஹவருக்கு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இந்த மட்டன் கறியை ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு பேசிக்கான ஐட்டம்ஸே போதுமானது. நான் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரே ஒரு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 2 சிவப்பு மிளகா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வாங்க இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ மட்டன் கறி பண்ணுறதுக்கு டைரெக்டாக குக்கர்லேயே நம்ம செஞ்சிடலாம். நான் குக்கர் வச்சுருக்கேன். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 5 கிராம்பு, பிரிஞ்சி இலை 1, இதோட நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரையும் வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட 2 பச்சை மிளகா, 2 சிவப்பு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மட்டனை போட்டுடலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா வதக்கிக்கணும். இந்த மட்டன் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சள் தூள் ஒரு 2 சிட்டிகை போட்டுக்கலாம். ஏன்னா இதை மேரினேஷன் அப்போ தான் நம்ம போட்டோம். இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கலாம். தனியாத்தூள் தனியாக போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா எல்லாமே இதுலேயே இருக்குது. இதோட 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. இதோட 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு அளவும் செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மட்டனை 5 விசில் வர அளவுக்கு குக்கரில் வேக வச்சுக்கலாம். இப்போது குக்கர் 5 விசில் வந்து நல்லா ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே திறந்தே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம பவுலில் சர்வ் பண்ண எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ஈஸி மெத்தடில் சிம்பிளான மட்டன் கறி ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லி எல்லா டிஃபன் வெரைட்டிஸ்க்குமே, ஏன் உப்புமா கூட தொட்டுக்க ரொம்ப நல்லா இருக்கும்.
இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபேவரட் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேவரட்டான ரெசிபீஸை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ளேவரை என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.